Hare Krishna அனைவருக்கும். Okay, warm welcome to today's chant and be reading session. நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா 8வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांस. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष्य शून्यवादे पाश्चात्यदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते जयपताका स्वामिनिति नामिने. नमः आचार्य पादाय निताय कृपा प्रदायिने गौरकथ दामोदय नगर ग्रामधारिणे. हरे கிருஷ்ணா டு எவ்ரிவன். ஸோ இந்த அத்தியாயத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் ஆஃப் சாண்டிங். அதாவது நம்ம ஜபிக்கிறதுனால என்னெல்லாம் நன்மைகள் வரும்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. அது 6 விஷயமா 6உடைய தலைப்புல கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பீஸ் ஆஃப் மைண்ட், மனசு வந்து அமைதிப்படும் நம்ம ஜபிக்கிறதுனால. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து நம்மளை பத்தி நம்ம அறிஞ்சிப்போம், தன்னை உணருதல். அதுக்கு அடுத்தது 3ஆவதா பாத்தீங்கன்னா ரியல் ஹாப்பினஸ், உண்மையான சந்தோஷம் எதுன்னு சொல்லிட்டு. 4ஆவது பாத்தீங்கன்னா செயலில் இருந்து விடுதலை, நம்ம செய்யற செயல்கள் கர்மால இருந்து நமக்கு விடுதலை கிடைக்குது. 5ஆவது பாத்தீங்கன்னா உண்மையான பக்தி, மறுபிறப்பின்றது வந்து கிடையாது நமக்கு, சரியான பக்தி பண்ண. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, கிருஷ்ண பக்தி அடையிறது இல்லையா, அதான் லவ் ஆஃப் காட். ஸோ இந்த 6 பலன்கள் கிடைக்குது நமக்கு. சாண்டிங் நல்லா பண்ண இந்த 6 விதமான பலன்கள் நமக்கு கிடைக்குது. ஓகே, ஸோ இது என்ன சொல்றாங்கன்றதை நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். ஸோ சாண்டிங்னா என்ன, எதை சாண்ட் பண்ணணும் அப்படிலாம் சில கேள்விகள் பார்த்துட்டு நம்ம குவாலிட்டி ஆஃப் சாண்டிங் அதெல்லாம் பேசிட்டு இதுக்குள்ள போகலாம். சரிங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம கேட்கலாம், ஏன் வந்து கிருஷ்ண நாம வந்து தான் சாண்ட் பண்ணணும்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஓகே, எத்தனையோ வேதங்கள்ல எத்தனையோ கடவுள் பேர் இருக்கும், ஆனாலும் அதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் நாம வந்து மகிமையானது. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறவர், அவர் தான் கிருஷ்ணர் இல்லையா? எல்லா காரணங்களுக்கு காரணமா இருக்கிறவர் பகவான் கிருஷ்ணர். ஓகே,
சோ அவர் ஏன் இந்த நாமத்தை மாத்திரம் சொல்லணும், ஏன் கிருஷ்ணரை வழிபடணும்னா அவர் வந்து ஈஸியா அப்ரோச் ஆக முடியும். நம்ம வந்து பெருசா வந்து ஸ்பெஷலா யாகம் யக்னம் எல்லாம் பண்ணணும் அப்படிலாம் அவசியமே இல்லை. வெறும் பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் யோமே பக்தியா பிரயச்சத்தின்ற ஸ்லோகத்துல வந்து நம்ம அன்பாவும் பக்தியாவும் அவர்கிட்ட வந்து ஒரு இலைய வச்சாலும் சரி, தண்ணிய வச்சாலும் சரி, ஒரு புஷ்பத்தை வச்சாலும் சரி, அவரு ஏத்துக்கிறார் இல்லையா. அவருக்கு எந்த ஃபார்மாலிட்டிஸுமே இல்லை. சோ அதனாலதான் இந்த கிருஷ்ணரை வந்து வழிபடுறது ரொம்ப ஈஸி. அப்புறம் இந்த கலியுகத்துக்கு உகந்தது வந்து நமக்கு தெரியும், ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம கேவலம் கலோ நாஸ்தி ஏவநாஸ்தி ஏவநாஸ்தி கண்ணியத்தை. சோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கலியுகத்துல கிருஷ்ணர நாமத்தை விட்ட ஸ்மரணம் பண்றதை விட நமக்கு வேற கதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. சோ அதனாலதான் நம்ம வந்து கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்றோம். அது ஏன் நம்ம சாண்ட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாண்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இதுக்கு எந்த ஒரு விதிவிலக்கும் இல்லை. இப்ப நம்ம உதாரணத்துக்கு நம்ம தூங்குறோம், காலையில எழறோம், நம்ம பூஜை அறைக்கு போவோமா, விக்கிரக வழிபாடு பண்ணணும்னா அதுக்கு ஒரு விதிமுறைகள் இருக்கு, பஞ்சராத்திர விதி இருக்கு. நம்ம குளிக்கணும், அப்புறம் வந்து மடியோட போயிட்டு தான் நம்ம பூஜைகள்லாம் பண்ண முடியும். அதே சாண்டிங் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இல்லை. நம்ம எழுந்த உடனே கூட உட்காந்துட்டே கூட, பல்லு துலக்காம கூட, குளிக்காம கூட, உட்கார்ந்த இடத்துல எந்த திசை நோக்கி வேணாலும் பண்ணலாம். சாண்டிங் வந்து ரொம்ப எளிமையானது இல்லையா. அது எல்லாருக்கும் எல்லாரும் பண்ணலாம். அதுக்கு வந்து தகுதிகள் எதுவுமே இல்லை. நீ குளிக்கணும், சுத்தமா இருக்கணும், உயர்ந்த ஜாதியில பிறந்திருக்கணும், அது மாதிரிலாம் எந்த ஒரு தகுதியுமே எதுவுமே தேவையில்லை. ஓகே. நம்ம எப்படி இருந்தாலும் வந்து ஜபம் பண்ணலாம். அது நம்பிக்கையோட பண்ண அதுக்கு வந்து பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாண்டிங் பண்றதுக்கு பக்தனா இருக்கணும், பக்தன் அல்லாதவனா இருக்கணும்ன்ற மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவன் வந்து ஒரு தகுதி அவனுக்குள்ள என்ன இருக்குன்னா எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவனுடைய இந்த சாண்டிங் பண்ணும்போது அவனுடைய மனசு எப்படி இருக்கணும், அவனுடைய தன்மைகள் பாத்தீங்கன்னா நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு இல்லையா. சாண்டிங் பண்ணும்போது திருநாதபி சுனேச்சேன தரோரபி சகிஷுன அமானீன மானதேன கீர்த்தனேய சதாஹரி. சதா காலமும் வந்து நீ வந்து நாமஸ்மரணம் பண்ணிட்டே இரு. எப்படி பண்ணணும், உன்னோட இருதயம் எப்படி இருக்கணும்னா, நம்ம எப்படி இருக்கணும், ஆஹ் நம்மள ஒருத்தவங்க மதிச்சாதான் நம்ம திருப்பி மதிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. பக்தனோ பக்தன் அல்லாதவோ எல்லா உயிர் வாழிகளையும் வந்து நம்ம சமமா பார்க்கணும். எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா இருக்கிறாருன்ற ரீதியில பார்க்கணும். அப்புறம் புல்லை போல பணிவா இருக்கணும், மரத்தை போல பொறுமையா இருக்கணும். அந்த பாவனையில வந்து நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும். இது ஒரு விஷயம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நான் தான் இன்னைக்கு எல்லாம் சாண்ட் பண்ணிட்டேன், இவங்க எல்லாம் பக்தர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகங்காரம் வரும். நம்ம என்னைக்கு வந்து நாம ஜபம் நல்லா பண்ண பண்ண என்ன ஆகும், சில நேரத்துல அகங்காரம் வரும். நம்ம அதுக்கு இல்லாம நமக்குள்ள வந்து அகங்காரம் பொறாமை இதெல்லாம் இருக்கு இல்லையா. அதுக்கு அப்படி இருக்கும்போது கடவுள் வந்து நம்ம இருதயத்துக்கு வரமாட்டார். நம்மளுடைய இருதயம் எப்படி இருக்கணும், கடவுள்கிட்டயும் நமக்கிட்டும் அந்த சாண்டிங் வந்து கடவுளுக்கும் நமக்கும் வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்துது. ஏற்கனவே கிருஷ்ண பிரேமைன்றது நம்ம இருதயத்துல இருக்குது. இந்த சாண்டிங் பண்றதுனால அது வந்து உயிர் பெற்றது. அப்ப வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நம்ம சாண்டிங் பண்றதே கடவுள்கிட்ட பேசுற மாதிரி. ஓகே. அவர் பேசுறது நமக்கு ஏன் கேட்க மாட்டேங்குது, நமக்குள்ள அகங்காரம் இருக்கு, பொறாமை இருக்கு. அதனால நமக்கு கேட்க மாட்டேங்குது. அதனால நம்ம இருதயம் எப்படி இருக்கணும்னா, எப்பவுமே கிருஷ்ணர் மேல நம்பி இருக்கணும். எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாமே நீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே இல்ல நம்பி இருக்கணும். அவங்க மேல நம்பிக்கை இருக்கணும். டெபெண்டன்ட் ஆகி அப்புறம் ஹம்பிளா அவர் பேரை சொன்னா அப்ப வந்து நமக்கும் அவருக்கும் வந்து ரிலேஷன் எஸ்டாப்ளிஷ் ஆகுறது வந்து ஈஸியா இருக்கும்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவருடைய நாமத்துல எல்லாமே இருக்கு, சர்வ ஐஸ்வர்யமும் இருக்கு. ஓகே. அதை சொல்ல சொல்ல நம்ம எல்லா விதமான பாவங்கள்ல இருந்து வெளிப்படலாம். ஓகே. நம்ம செய்யற தவறான தி- சிந்தனை, செயல்கள், செயல்கள்னால வர விளைவுகள், இதுல எல்லாத்திலிருந்தும் வந்து நம்ம விடுதலை பெறலாம். அதனாலதான் நம்ம வந்து இந்த நாமத்தை சொல்லணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஒருத்தன் நல்லபடியா பண்ணிட்டே வந்த படிப்படியா அவன் பாவங்கள் குறைஞ்சு அவனுக்கு மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாரு, ஒரு பெரிய ப்ராஜெக்டா சங்கீர்த்தன மூமெண்டா எடுத்துட்டு வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனார். நம்ம என்ன பண்றோம், அடம் பிடிக்கிற சின்ன குழந்தை வந்து சில பேர் சின்ன குழந்தை பாத்தீங்கன்னா சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கும் இல்லையா. நம்ம அது மாதிரி அடம் பிடிக்கிற குழந்தையா இல்லாம அவர் கொடுத்திருக்கிற அந்த ஹரிநாமத்தை வந்து நம்ம ஒரு இன்டெலிஜென்ட் குழந்தையா, சொல்ற பேச்சு சமத்தான ஒரு குழந்தையா எடுத்துட்டு அந்த அவர் வந்து கிருஷ்ண பிரேமையை கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு நம்ம நல்லா சாண்ட் பண்ணிட்டு நம்ம கோலாக்குல விருந்தாவனத்துக்கு போனோம். ஓகேவா. சோ இதுதான் வந்து இந்த பேக்ரவுண்டோட இந்த இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே.
சோ நான் ஏன் பண்ணணும்? எதுக்கு இந்த பேரு தான் பண்ணணும்? இத பண்ணா எனக்கு என்ன நன்மை? எந்த பாவனையில நான் பண்ணணும்? இது இம்பார்ட்டன்ட். எப்பவுமே அவர டிபெண்ட் பண்ணி இருக்கணும். அப்புறம் வந்து ஹம்பிளா பண்ணணும். ஓகேவா? நமக்கு இந்த டிபெண்டன்சி எப்போ வரும்? அவர நம்பி எப்ப நம்ம சார்ந்து இருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, அ அவர் மேல நம்பிக்கை இருக்கணும். அதுக்கு தான் இந்த ஸ்லோகத்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். "போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம்." இந்த உலகத்தை எல்லாத்தையும் படைச்ச அதிபதியானவர் அவர்தான் இல்லையா? எல்லாத்துக்கும் மகேஸ்வரரா இருக்கார். அப்ப வந்து அவர் சிருஷ்டிகர்த்தா. அப்ப வந்து அவர் மேல நமக்கு நம்பிக்கை வரும். அவர் மேல டிபெண்ட் ஆவோம். அவர சார்ந்து இருக்கிறதுக்கு நம்ம கத்துக்கணும். இல்லையா? இல்ல என்னால தான் முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடாது. ஓகே. சோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்க ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் டேனியல் கோலிமேன்றவரு இங்க பேசுறாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர். ஒரு பத்திரிகைக்கு வந்து அதிபதியா இருக்கிறார். அவர் அசோசியேட் எடிட்டரா இருக்கார். சைக்காலஜி டுடேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகைக்கு. அப்புறம் ஆத்தரா ஒரு புக் எழுதியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா, மெடிடேட்டிவ் மைண்டுன்னு சொல்லிட்டு. ஓகே. மெடிடேட்டிவ் மைண்டுன்னு சொல்லிட்டு ஒரு புக்குக்கு வந்து அவரு ஆத்தரா இருக்கிறாரு. ஆம். அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து கமெண்ட் குடுக்குறாரு. எத பத்தி கமெண்ட் குடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட் பிரபுபாதா எடுத்துட்டு போனாரு இல்லையா? அத பத்தி அவர் வந்து ஒரு கமெண்ட் குடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட் டிவோட்டீஸ் இருக்காங்க இல்லையா? அவங்கலாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் வந்து ஒரு நல்ல சீரமைப்பா பண்ணி, எல்லாருமே வந்து ஒருங்கிணைத்து ஃப்ரெண்ட்லியாவும், அப்புறம் வந்து உபயோகத்தக்க உள்ளதாவும் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க காலம் காலமா ஃபாலோ பண்ணிட்டு வந்த அந்த ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்ட இங்க நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம கல்ச்சர்ல வந்து அத வந்து விட்டுட்டோம்ன்னு சொல்லிட்டு அவர பத்தி சொல்றாரு. அவர் மேலை நாட்டவர் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இல்லையா? இந்த இன்னர் ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாம் வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டோம். நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பொருளாதார வாழ்க்கையில நான் எப்படி முன்னேறணும், எத சாதிக்கணும் அப்படிதான் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்ம இந்த ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட்லேருந்து என்ன கத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மெடிடேஷனல் ப்ராசஸ கத்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த பேராகிராஃப் புரிஞ்சுச்சா எல்லாருக்கும்? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, சரி ஒருத்தன் வந்து நல்லா வாழணும்னா அவனுக்கு என்ன வேணும்? ஆரோக்கியமான உடல் வேணும். அந்த ஆரோக்கியமான உடலுக்கு என்ன வேணும்? அவன் ஒழுங்கான சாப்பாட சாப்பிடணும். அந்த சாப்பாடுல என்ன இருக்கணும்? காய்கறிகள் இருக்கணும். எல்லாமே இருக்கணும். இல்லையா? கார்போஹைட்ரேட்ஸ், வைட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே ஒரு ப்ரொபோர்ஷனேட்ல இருந்தா தான் அத வந்து ப்ராப்பர் டயட்ன்னு சொல்லும். டயட்டா சாப்பிட்டா மாத்திரம் பத்துமா? இல்ல. அதுக்கு தகுந்த மாரி எக்சர்சைஸ் பண்ணணும். ஏதாவது யோகாசனம் பண்ணலாம், வாக்கிங், ரன்னிங் பண்ணலாம். அது கூடவே அவன் வந்து தேவையான அளவுக்கு நி ஆ ரெஸ்ட் எடுத்துக்கணும். இல்லையா? நித்திரை அதெல்லாம் வேணும். இது மாரி 3 விஷயங்கள் இருந்தா அவனுடைய உடம்பு எப்படி இருக்கும்? ஸ்ட்ராங் அண்ட் ஃபிட்டா இருக்கணும். ஓகேவா? இன் கேஸ் இத வந்து அவன் ஏதாவது ஒண்ண விட்டான்னு வச்சுக்கோயேன், அவன் உடம்பு என்ன ஆகும்? பலவீனமா ஆகும். பலவீனமா ஆகுறதுனால எந்த வியாதி வேணும்னாலும் வரும், போகும். இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நல்லா நெறைய சாப்பிடுறான்னா, அப்ப குண்டாவான். கம்மியா சாப்பிடுறான்னா ஒல்லியாவான். ஸோ எத பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை தான். இல்லையா? அ ஸோ அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாரி அளவோடு சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும்ன்றத வந்து இங்க சொல்றாங்க. ஓகே. இப்படி நம்ம உடல பார்த்துக்கிறோம். அதே மாரி வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னர் செல்ஃப். இதெல்லாம் வந்து வெளி தேவைக்கு. இந்த சரீரத்துக்கு இதெல்லாம் தேவை. அவுட்டர் பாடியிலே கிராஸ் பாடின்னு சொல்றேன் இல்லைங்களா? ஸ்தூல உடம்புக்கு இதெல்லாம் தேவை. அதே மாரி சூக்ஷ்ம உடம்பு அதுக்குள்ள வந்து பரமாத்மா இருக்கா. இருதயத்துல பரமாத்மா, ஆத்மா 2 பேர் இருக்காங்க. இந்த ஆத்மாக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, அத நம்மளும் வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும். அதனோட சாப்பாடு என்ன? ஆத்மாக்கு சாப்பாடு என்ன யாராவது சொல்றீங்களா? Mataji, Hare Krishna Maha Mantra na Mataji, soul for good for the soul. வெரி Chanting, குட். சூப்பர். chanting. சூப்பர் மாதாஜி. சோ, அதுக்கு வந்து உணவு வந்து என்ன? ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். இல்லையா? அத நம்ம குடுக்கணும். இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்க? மேலை நாட்டுல இருக்கிறோம் சொல்றாரு. அந்த டேனியல் சொல்றார். நம்ம என்ன பண்ணோம், இந்த உள்ளுணர்வுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் அவ்வளோ குடுக்கல. அதனால வந்து நமக்குள்ள ஸ்பிரிச்சுவல் நரிஷ்மென்ட், அட்டென்ஷனே ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அத இக்னோர் பண்ணிட்டோம். அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் நம்ம வந்து இந்த பௌதீக விஷயத்துல இருக்கக்கூடிய கோபம், தாபம், அ தனிமை, வெறுமை இல்லையா? பொறாமை அ எல்லாமே இருக்குது. காரணம் என்ன? நம்ம வந்து உள்ள இருக்கிற ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்கல. வெறும் பௌதீகமான விஷயத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் குடுத்தோம். பௌதீக விஷயம் எப்படி?
இரண்டு தரப்பட்டது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இது துக்காலயம், துக்கம் தான் கிடைக்கும். வஸ்திராலயத்துக்கு போனா வஸ்திரம் கிடைக்கும், அதாவது துணிமணிகள் கிடைக்கும். அதே புஸ்தகாலயத்துக்கு போனா புக்கு கிடைக்கும். இது துக்காலயம், சாஸ்வத துக்காலயம். இங்க வந்து இரட்டிப்பு இருக்கும். எப்படி வந்து மழைக்காலம் வந்தா வெயில் காலம் வரும், அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இன்பமும் வரும், வந்த மாதிரி துன்பமும் போகும். ஓகே, ஒண்ணு வரும் ஒண்ணு போகும். இந்த மாற்றுக்கள் இருக்கிறதா இந்த வாழ்க்கை. ஓகே, மாற்றங்கள் தான் மாற்ற முடியாதது இந்த வாழ்க்கைன்றதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல இருந்து நம்ம வெளியே வரணும்னா என்ன பண்றாரு, வேத காலங்கள்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க சாஸ்திரங்கள்ல பாத்தீங்கன்னா, நம்ம வந்து உணர ஆரம்பிக்கணும். எப்படி உணர ஆரம்பிக்கிறதுன்னா, அதுக்கு வந்து நம்மள ஒரு பொருளை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பூவோ ஒரு கீரையோ வாங்கணும்னா அது வந்து பார்க்குறோம், பார்த்துட்டு தான் வாங்குறோம், ஃப்ரெஷ்ஷா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? அது மாதிரி நம்மள வந்து நம்ம செல்ஃப் எக்ஸாமினேஷன் பண்ணணும். ஓகே, நான் எப்படி இருக்கேன், என்னுடைய ஆன்மீக வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளா வந்து ஒரு சுய பரீட்சை பண்ணிக்கணும். அதாவது நான் எவ்வளவு அளவுக்கு ஆன்மீகத்துல வந்து முன்னேறி இருக்கேன், எனக்கு எவ்வளவு அளவுக்கு என்னுடைய மைண்ட் ஃபுல்லா நான் திங்க் பண்றேன், என்னோட ஆன்மீக பலம் என்னன்றதை நம்ம அனலைஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி இருந்தா எனக்கு வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆன்மீக பலம் எனக்கு எது வேணும்னு பாத்தீங்கன்னா, என்னோட சைக்காலஜிக்கு வேணும். நான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், இல்லையா? நான் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கோபம் தாப்பெல்லாம் இருக்கக்கூடாது. வீட்டுல ஒரு சின்ன தவறு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே உதவாத ஒரு ₹2 மதிப்புள்ள பொருளை வந்து யாராவது உடைச்சிட்டு 2 மணி நேரமா ஆவி போட்டு சண்டை போட்டுட்டு இருப்போம், இல்லையா? அப்ப வந்து என்ன ஆகுது, சைக்காலஜிக்கலி டிஸ்டர்ப் ஆகும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்ப என்ன ஆகுது, நம்ம கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகுறோம். ஓகே, ஸ்டேபிள் ஆகுறோம். அப்புறம் நம்மளுடைய ஆன்மீக தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இது வந்து எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இருக்குது, அதை தேட பார்க்கணும். தேடிட்டு நம்ம வந்து கவர் ஆயிட்டு இருக்குது. இப்போ வந்து ஒரு கண்ணாடி முன்னாடி ஒரு துணி போட்ட நம்ம அங்க போய் முன்னா கூட தெரியாது, அந்த திரையை எடுத்தாதான் நம்ம முகம் தெரியும். அது மாதிரி நம்ம ஆத்மா வந்து கவர் பண்ணியிருக்குது, யாரு, மாயை வந்து கவர் பண்ணிருக்கு. அதை எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த மகா மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து இன்னைக்கு நேத்து சொல்லல, இந்தியால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காலம் காலமா சொல்லிட்டு இருக்காங்க. டைம்லெஸ் வேதாஸ், ஆதி காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த டேனியல் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உடனே என்ன ரிசல்ட், எடுத்த எடுப்புல என்ன ரிசல்ட், இனிஷியல் ரிசல்ட் ஆஃப் சாண்டிங், அதை வந்து பிரபுபாதா வந்து சம்மரைஸ் பண்ணிருக்காரு அவருடைய பகவத்கீதை ஆஸ் இட் இஸ்ன்ற புக்ல வந்து. யார் ஒருத்தர் வந்து இந்த 16 வார்த்தைகள் கொண்ட மகா மந்திரத்தை சொல்றாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இம்மீடியட்டா அவனுக்கு சந்தோஷம் கிடைக்குது, ஆனந்தம் கிடைக்குது. என்ன ஆனந்தம், பௌதிக விஷயம் ஆனந்தம் இல்ல, உன்னதமான ஆனந்தம் அவனுக்கு கிடைக்குது. சோ அவன் என்ன பண்ணா, ஆட்டோமேட்டிக்கா அவன் கலங்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை ஆகி பரிசுத்தம் அடையிறான், சுத்தம் ஆறான்றதை தெரிஞ்சுக்கலாம். ஓகே, சோ ஆரம்ப காலத்துல இருக்கவங்க வந்து என்ன பண்றாங்க, இதை பிராக்டிஸ் பண்ற உடனே அவன் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இங்க வந்து சந்தோஷம் அடைறான், டிரான்சென்டென்டல் பிளஷர். இங்க பாத்தீங்கன்னா அவனுக்கு என்ன ஆகுது, கிளாரிட்டி ஆஃப் கான்சியஸ்னஸ், அவனுடைய மனசு தெரிய ஆரம்பிக்குது. அதனால மனசு அத புத்திக்கு என்ன ஆகுது, அமைதி கிடைக்குது. அப்போ உடனே என்ன பண்றா, தேவையில்லாத விஷயம் இது எனக்கு தேவை, இது தேவையில்லைன்றதை தெரிஞ்சுக்கிறான். அதாவது ಅನುಕೂಲಿಯ ಅನುಕೂಲಿಯಷ್ಟ ಮಾತಾಜಿ ಅದೇನ ಅನುಕೂಲಿಯನ ಪ್ರತಿಕೂಲಿಯನ ಅನುಕೂಲಸ್ಯ ಸಂಕಲ್ಪ ಪ್ರತಿಕೂಲಸ್ಯ ವರ್ಧನಂ. ஸோ நம்ம பக்தி வாழ்க்கைக்கு வந்து என்னெல்லாம் தேவைன்றதை தெரிஞ்சுக்கிறான். இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஸோ நான் இந்த டைம்ல வந்து என்னது டிவி இல்லை நியூஸ் பார்க்கலாம், அது எனக்கு தேவையில்லை. நம்ம என்ன பண்ணோம், பிரிக்க ஆரம்பிக்கிறோம். இது எனக்கு கிருஷ்ண பக்திக்கு உகந்தது, இது எனக்கு தேவையில்லை. அதை மாதிரி நம்ம பிரிக்க ஆரம்பிச்சுட்டு, நான் இந்த டைமை வந்து நான் இப்படி யூஸ் பண்ணலாம், என் கையில காசு இருக்குது, ஸோ நான் என்ன பண்ணலாம், யாருக்காவது பகவத்கீதையோ பாகவதமோ வந்து வாங்கி கிஃப்டா கொடுக்கலாம். நான் வந்து அதை வச்சு ஒரு மாடர்னா இருக்க மொபைல் போன் வாங்கலாம். பட் கிருஷ்ண உணர்வுக்கு வந்த பிறகு என்னுடைய சிந்தனைகள் வந்து மாறுபடுது, அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சோ அதுதான் அவர் சொல்லிட்டு வர்றார். சோ அப்ப பண்றதுனால அவன் தான் யாருன்ற நிலையை உணர்றான், தன்னை உணர்றான். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல பாருங்க 3 ஸ்டேஜஸா சொல்றான். ஃபர்ஸ்ட் வந்து ஆனந்தம் கிடைக்குது. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா சுத்தமாறா. அப்புறம் என்ன கிடைக்குது, அவனுடைய மனசுக்கு அமைதி கிடைக்குது. எது தேவை எது தேவையில்லைன்றதை அவன் தெரிஞ்சுக்கிறான். கடைசியா வந்து த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் செல்ஃப், நம்ம தன்னை உணரணும். நான் யாருன்னா, நான் இந்த உடம்பு, என்னோட பேரு, என்னோட டிகிரியை நான் சொல்லக்கூடாது, நான் ஒரு ஆத்மா, கடவுளுக்கு நித்திய சேவகன், அவர்கிட்ட இருந்து வந்து அங்க துணுக்குன்றதை ரியலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா
பகவத்கீதையில வேற என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இஸ் கேரக்டரைஸ்டு பை ஒன்ஸ் எபிலிட்டி டு see the self by pure mind and to release the rejoice in the self. நம்ம பாத்தீங்கன்னா தன்னை உணர ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாம் தெரியும். இந்த உடம்பு நினைச்சாதான் வந்து ஐயோ வயசாகுது, முடி வந்து வெள்ளையாகுது, தோல் வந்து சுருங்குது, காது மங்குதுன்னு சொல்லிட்டு பயம் வரும் இல்லையா? பட் நான் ஒரு ஆத்மான்னு தெரிஞ்சுட்டேன். ஆத்மாவுடைய பலன் என்ன? சச்சித் ஆனந்தம் பகவானை சொல்றேன் இல்லைங்களா? அவர்கிட்ட வந்ததுனால அது எப்பவுமே வந்து அழியக்கூடியது, அது நித்தியமானது, அது சந்தோஷமானது. அதை தெரிஞ்சுட்டு நம்ம சந்தோஷப்படுவோம். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் வந்து ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய சரிதாமிரத்துல வந்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அவர் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு தான் இந்த கிருஷ்ண கான்சியஸை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு இல்லையா? இது எதுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாருன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த டார்மெண்ட் ஃபார்ம்ல தூங்கிட்டு இருக்கிற கிருஷ்ண உணர்வை வந்து தட்டி எழுப்புறதுக்கு தான் இது கொடுத்தாரு. ஸோ ஒன்று அது விழிப்புணர்வு ஆயிடுச்சுன்னா அதுக்கு வந்து சுவை கிடைக்குது, உயர்ந்த சுவை கிடைக்குது. என்னது? ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் என்ற ஒரு சுவை அவருக்கு கிடைக்குதுன்றதை இந்த இடத்துல சொல்றார். ஸோ அதுக்கு பிறகு அவனுக்கு தெரிஞ்சுட்டா அதுலயே எப்பயும் வந்து மூழ்கி இருக்கிறா. ஓகே, அந்த ஆனந்தத்துல வந்து எப்பயுமே மூழ்கி இருக்கிறான். ஸோ இதனால வரக்கூடிய நன்மைகள் 7 பார்த்தோம். அது ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன? மன அமைதி. இப்ப எல்லாருக்கும் நமக்கு தேவை இல்லையா? ஏதோ ஒரு விதத்துல இருக்கு. நம்ம வீட்டுல எல்லாமே இருக்கு, வீடு இருக்கு, டிவி இருக்கு, போன் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் இருந்தாலும் மனசுல நமக்கு ஏதோ ஒரு ஏக்கம் இருக்கு. ஏக்கம் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இங்கெல்லாம் கனெக்ட் ஆயிருக்கோம் இல்லையா? ஸோ இதை வந்து எப்படி பண்ணலான்றத இங்க சொல்றாங்க. ஓகே, நான் சந்தோஷமா வாழணும், மனசுல அமைதி வேணும்னா நம்ம என்னென்னலாம் பண்ணணும்ன்றத இந்த இடத்துல கொடுக்குறாங்க. ஆரம்பத்துல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனசை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, இனிஷியலி ஓகே மெடிடேஷன் ஃபோக்கஸ் ஆன் த கண்ட்ரோலிங் த மைண்ட். மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நம்ம நேத்து கூட பார்த்தோம் இந்த உதாரணத்தை. மனசு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு குதிரை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம்னா அதுக்கு கடிவாளம் போடணும். இல்லைன்னா அது என்ன பண்ணும்? அந்த கடிவாளத்தை விட்டுட்டு என்ன பண்ணும்? பாக்குற இடத்தெல்லாம் பார்த்துட்டு அங்க போயிட்டு என்ன இருக்குதோ அது மேய்ஞ்சிட்டு இருக்கும். அதை அப்படி விட்டு வச்சுக்கோ, நம்ம எந்த இடத்துக்கு நினைச்சோமோ அந்த இடத்துக்கு வந்து போக முடியாது. ஆமா தானே? அப்புறம் பாத்தீங்கன்னா இதனோட தன்மை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். பட் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு? பழக பழக எல்லாம் சரியா போயிடும் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சோ இந்த மனசுக்கு ஆரம்ப நிலையில பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நம்ம இந்திரியங்களுக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கோம். நம்ம வந்து இந்திரியங்களுக்கு அடிமையா இருக்கும். இந்த டைமுக்கு எனக்கு காஃபி வேணும், இந்த டைமுக்கு எனக்கு டிஃபன் வேணும், இது மாதிரிதான் வேணும், இந்த மாதிரிதான் வேணும்னு சொல்லிட்டு நினைக்கும் இல்லையா? சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம மனசுக்கு வந்து நம்ம அடிமைகளா இருக்கிறோம் இல்லையா? அதனுடைய என்ன போக்கு எப்படி போதோ அது மாதிரி போயிட்டு இருக்குது. அதுக்கு என்ன தேவையோ அதை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம ஈடுபட்டு இருக்கோம் இல்லையா? இது மாதிரி பண்ணிட்டே இருக்கிறதுனால கடைசியில நம்ம மனசை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு தெரிஞ்சுக்கல. நம்ம பாத்தீங்கன்னா இந்த புலன்களுக்கு அடிமையா இருக்கும். பட் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம சரீரத்தை எடுத்துட்ட இந்த புலன்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேவகனா இருக்கணும். ஓகேவா? நம்ம புலன்களுக்கு வந்து யார்? அந்த குதிரை இருக்கு இல்லையா? ரத்தம் ஓட்டுற பிச்சை நீங்க எல்லாம் மனசுல எடுத்துட்டு வரணும். 5 குதிரைகள், 5 புலன்கள். அந்த கயிறை கண்ட்ரோல் பண்றது மைண்டு. ஓகேவா? அதை வச்சுட்டு இருக்கிறது வந்து இன்டெலிஜென்ஸ். அந்த வண்டியை ஓட்டிட்டு போறாரு இல்லையா? அந்த வண்டியில யார் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனா சோல். ஓகேவா? சோல் தான் வந்து பெரிய ஹையஸ்ட் இன்டெலிஜென்ஸ். அதுதான் வந்து சுப்பீரியர். அதை சொல்ற மாதிரிதான் இந்த மைண்டு இன்டெலிஜென்ஸ் கேட்கணும், அப்புறமா புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம அப்படி இல்லை, உல்டாவா இருக்கும் இல்லையா? சோ இன்னிலிருந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இதை நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணணும். ஓகே, சோ இங்க வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன? கண்ட்ரோல் த மைண்ட்ன்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம கண்ட்ரோல் பண்ண அது நம்மளுடைய நண்பன் இல்லையா? நண்பன் இல்லையானா அதுவேதான் நமக்கு எதிரி. யாருமே நமக்கு வெளியே எதிரி இல்லை. நம்ம உள்ளே இருக்கிற காம கோத மத மாற்றல் அதுதான் நம்மளுடைய எதிரிகள். ஓகேவா? சோ இதை மைண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த மனசு வந்து பாத்தீங்கன்னா பௌதிகமான விஷயத்துல வந்து லயிச்சு இருக்குது. அதனால என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு அந்த மாதிரி சம்பந்தம் பண்ணிட்டு அதை வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்குது. ஓகேவா? நான் இவங்களுக்கு இந்த பர்த்டேக்கு இந்த கிஃப்ட் கொடுத்தேன், அவங்க எனக்கு வந்து இது மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியலா வந்து நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? எல்லாமே விஷயங்கள், பொருளுக்கும் இங்க இருக்கிற மனுஷர்கள் மேலேயும் வச்சு ரிலேஷன்ஷிப் பண்ணிட்டு அதுல வந்து சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கிறது இல்லை இல்லையா? அது வந்து எப்ப ஆகும்? நம்ம காலையில இருந்து சாயங்காலம் வரை நம்ம மூடு ஒரே மாதிரி இருக்கா? நம்மளே நமக்குள்ள ஒரே மேல கீழே வரும் இல்லையா? அப்போ உறவுகள் எப்படி இருக்கும்?
அதுவும் வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டே தான் இருக்கும். அப்புறம் இந்த மனசு பார்த்தீங்கன்னா, ஒண்ண விட்டு ஒண்ண தாண்டி போயிட்டே இருக்கும். எனக்கு இதுல வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இத பண்ணிட்டே இருப்போம். சரி போதும்ப்பா, இது போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்துக்கு போவோம். எதுலயுமே சம்திருப்தியே இருக்க மாட்டோம். ஒண்ணுல இருந்து ஒண்ணுத்துக்கு மாறிட்டே போகும் இந்த மனசு. அதுதான் இங்க சொல்றாங்க. ஒன்ஸ் ஆப்ஜெக்ட் டூ அதர் வேற தேடிட்டே போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சந்தோஷம் வந்துச்சுன்னா, இது என்னால தான் ஆச்சு, நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஆ வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்போம். அதே ஏதாவது ஒரு விஷயம் லாஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், சொரண்டி போய் மூலையில உட்காந்துப்போம். இல்லையா? இந்த டுயாலிட்டி இருக்கக்கூடாது. இது மனசோட இயல்பு. மனசு வந்து நமக்கு நாடகம் பண்ணுது. ஓகே. மனச கூட நம்ம இல்லன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த மனசு எண்ணங்கள் நான் இல்ல. நான் வந்து ஆத்மான்னு சொல்லிட்டு போணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, மெட்டீரியலிஸ்டிக் கான்ஷியஸ்னஸா இருக்கக்கூடாது. மெட்டீரியலிஸ்டிக் கான்ஷியஸ்ல இருக்கக்கூடாது. நம்ம டிரான்சென்டென்டல் கான்ஷியஸ்னஸ் உன்னதமான உண்மையான கான்ஷியஸ்னஸ்ல இருக்கணும். அப்படி இருந்தாலும் வச்சுக்கோயேன், இந்த மனசு புத்தியும் வந்து கண்ட்ரோலா இருக்கும். அப்ப நமக்கு உண்மையான ஆனந்தத்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ அந்த உண்மையான ஆனந்தம் வேணும்னா எப்பவுமே வந்து நாமஸ்மரணம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. we can control the mind instead of letting it control us. நம்ம மனசை நம்மள கண்ட்ரோல் பண்ண வைக்க கூடாது. நம்ம தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும். சரியா? இதெல்லாம் கொஞ்ச நாள் ஆகும். பட் கண்டிப்பா முடியும். எப்படி வந்து நம்ம ஃபேனை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். நமக்கு வேண்டாம் சமயத்துல வந்து என்ன பண்ணுவோம், சுவிட்ச் ஆஃப் பண்ணுவோமா? அப்ப என்ன ஆகுது, இமிடியேட்டா ஃபேன் ஆஃப் ஆகுதா? கொஞ்ச நேரம் எடுத்துக்குது இல்லையா? கொஞ்ச நேரம் அது சுத்திட்டு அப்புறமா நிக்குது. அது மாதிரி இப்ப நான் நினைச்ச இந்த கிளாஸ் கேட்டேன், இப்பயே நான் மனசை கண்ட்ரோல் பண்ணணும்னா முடியாது. அது கொஞ்சம் நாள் எடுக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். மெல்ல மெல்லமா தான் அதை வந்து சரி செய்யணும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ மறுபடியும் பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணலன்னு வச்சுக்கோ, நமக்கு என்னைக்குமே மன அமைதின்றதே வராது. நம்மளால மன அமைதி இல்லாம நம்மள வந்து வாழவும் முடியாது. சரி, இந்த மந்த்ரான்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு. இந்த சான்ஸ்கிரிட் வேர்டை வந்து 2ஆ பிரிக்கிறாங்க. மேன் அண்ட் த்ரா. ஓகே. மேன் அண்ட் த்ரா. மேன்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா மனசு. இது சமஸ்கிருத வார்த்தை. மேன் என்ற வார்த்தைக்கு மனசு. த்ரான்ற டெலிவர் பண்ணுது. நம்மள வந்து அதுல இருந்து விடுவிக்குது. ஓகே. சோ எதுல இருந்து விடுவிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதீக விஷயத்துல நம்ம வந்து அட்டாச் ஆயிருக்கோம் பாருங்க. இது ஏன் வீடு, இது என்னதுன்னு சொல்லிட்டு. இது கடைசியில பார்த்தா இது எதுவுமே நம்ம கூட வர போறது இல்ல. அந்த விஷயத்துல இருந்து விடுதலை கொடுக்குது. அதனாலதான் இது பேரை வந்து மந்த்ரான்னு சொல்லிட்டு பதத்தை யூஸ் பண்றோம். அப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல ஸ்ரீமத் பாகவத்துல இருந்து நம்ம பிரபுபாதா சொல்றார். நம்ம என்ன ஆயிருக்கோம் பாத்தீங்கன்னா, பின்னி பிணைஞ்சிருக்கோம். இருக்கியா? எதுல? மெட்டீரியல் அஃபேர்ஸ்ல, இந்த பௌதிக விஷயத்துல வந்து நம்ம பின்னி பிணைஞ்சிருக்கிறோம். இப்போ இதை வந்து ஒரு உதாரணத்துக்கு இங்க சொல்றாரு பாருங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிவிலயோ இல்ல மொபைல்லயோ வந்து பாக்குறோம். அங்க வந்து ஒரு விளம்பரம் வருது. அந்த விளம்பரம் வரும்போது நான் என்ன பாக்குறோம், கண்ணால அங்க இருக்கிற பொருட்களை பாக்குறோம், ஆட்களை பாக்குறோம். காதால வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றத வந்து கேக்குறோம். அப்ப என்ன பண்ணுது, அதை பாக்குறதுனால கேட்கறதுனாலும் இந்த பௌதிக விஷயங்கள் நமக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்குது இல்லையா? அப்ப என்ன பண்ணுவோம், இவங்க இந்த ஆக்டர் வந்து இது சொன்னாங்க, இந்த டைலாக் நல்லா இருக்குது, நம்ம கூட இது வாங்கி யூஸ் பண்ணா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், அத பார்த்து ஒரு உந்துதல் வந்ததுனால நம்ம இமிடியேட்டா போய் வாங்கிட்டு வருவோம். இல்லையா? வாங்கிட்டு வந்து அது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணுவோம். அது சாப்பாடு ஐட்டமா இருக்கட்டும், ஒரு துணிமணியா இருக்கட்டும், இல்ல வீட்டுக்கு வேணா ஒரு கிளீனிங் ஏஜென்ட்டா இருக்கு. ஏதாவது ஒண்ணு வாங்கி பண்ணுவோம் இல்லையா? அது இங்க என்ன பிரபுபாதா சொல்றாருன்னா, ஒரு சாதாரணமான ஒரு பௌதீக சப்தம் வந்து இவ்ளோ அளவுக்கு மாற்றுதல் குடுக்குதுன்னா, ஆன்மீகமான சவுண்ட். இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் வந்து ஏன் நம்ம மனச கண்ட்ரோல் பண்ணாது? அப்படின்னு சொல்லிட்டு சொல்லறார். ஓகேவா? இந்த சவுண்ட் வந்து ஆன்மீகமானது. இத கேட்க ஆரம்பிக்கும் போதுதான் நம்மளுடைய உண்மையான ஆன்மீக வாழ்க்கை வந்து தொடங்குது. சோ நம்ம எல்லாரும் மனச வந்து ஒருமுகைப்படுத்தி இந்த சப்தத்து மேல வைக்கணும். அப்ப மனசு காம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இல்லைன்னா இது அங்க இங்க திரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ கடவுள் தான் வந்து கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர் தான் சுப்ரீம். அவர்கிட்ட இருந்து தான் எல்லா எனர்ஜி வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, இப்படி எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம மனசு வந்து அமைதியா இருக்குது. இதுக்கு வந்து இப்ப பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நீர் தேக்கத்துல இருக்குது.
அது என்ன இருக்குது? நீர் தேக்கத்துல இருக்கிறதுனால எங்கேயும் போகாம ஒரே இடத்துல இருக்கிறதுனால அது எப்படி இருக்குது? களங்கம் இல்லாம டிரான்ஸ்பரண்டா இருக்குது. அங்க போயிட்டு நம்ம முகத்த பார்த்தா கூட அது என்ன இருக்கும்? நம்மளுடைய பிம்பம் வெளியப்படும். அதே ஒரு ஒரு நதியில போயிட்டு இருக்க தண்ணியில போயிட்டு பார்க்க முடியுமா? அது வந்து போயிட்டே இருக்குது. கலங்கள்லாம் இருக்குது. இல்லையா? சோ அது மாரி இல்லாம மனச வந்து அமைதியா வச்சுக்கிறதுக்கு நம்ம கத்துக்கணும். ஓகே. சோ அதுக்கு வந்து நம்ம கண்ணாடி இப்ப நேத்தும் பார்த்தோம் இந்த விஷயத்த. கண்ணாடி வந்து அழுக்கா இருந்தா நம்ம முகத்த பார்க்க முடியாது. அது மாரி நம்ம மனசு டிஸ்டர்ப்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய வாழ்க்கை நோக்கமும் தெரியாது. நம்ம வாழ்க்கை நோக்கத்த எப்படி அடையணுன்றதும் தெரியாது. ஓகேவா? சோ மனச வந்து தூய்மைப்படுத்திக்கணும் அப்படின்றத சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா, தன்னை உணருதல். நாலேட்ஜ் ஆஃப் த செல்ஃப் வச்சு சொல்றார். ஓகேவா? சோ இத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஆன்ம ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா, எங்க இருந்து வந்துச்சுன்னா, ஆன்மீக உலகத்துல இருந்து வந்துச்சு. இத போறதுக்கு முன்னாடி நம்ம 2 வார்த்தைய புரிஞ்சுக்கலாம். ஆன்மீக லோகம், பௌதீக லோகம். ஆன்மீக லோகம் வந்து பாத்தீங்கன்னா, உன்னதமானது. அங்க தான் பரமபுருஷ கிருஷ்ணர் அங்க இருக்கிறார். இந்த பௌதீக லோகம் வந்து நம்ம இங்க இருக்கிறது. இது எதனால ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா, 5 விஷயங்களால ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இல்லையா? இந்த 5 விஷயங்களானது, இது வந்து தற்காலிகமானது, அழியக்கூடியது. ஆன்மீக வாழ்க்கை உலகம் வந்து பார்த்தீங்கன்னா, உன்னதமானது என்னைக்குமே இருக்கும். அது எப்பயும் அழியாது. இங்க பார்த்தீங்கன்னா, காலையில சூரியன் வரான், சாயங்காலம் சந்திரன் வரான். நம்ம வெளிச்சத்துக்கு என்ன பண்றோம்? லைட்ட போட்டுக்கிறோம். அங்க வந்து லைட் எல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்ல. ஓகேவா? ஏன்னா கடவுளுடைய உடம்புல இருந்து வர தேஜஸே அங்க வந்து பிரகாசமா இருக்கும். ஆம், பிரம்ம எஃப்லுஜென்ஸ் ஹிரண்மய பாத்திரேனான்னு சொல்லிட்டு சொல்றேன் இல்லைங்களா? அவர்கிட்ட உடம்புல இருந்து வர தேகத்துல இருந்து வரக்கூடிய வெளிச்சம் வந்து போதுமானதா இருக்கும், பிரகாசமானதா இருக்கும். இங்க வந்து என்ன பண்றோம்? நம்ம சமைக்கிறோம், காய்கறிகள் வாங்கிட்டு வரோம், கழுவுறோம். அங்கெல்லாம் போனா அந்த விஷயமே இல்ல. அங்க பாத்தீங்கன்னா என்ன இருக்குது? காமதேனு பசி இருக்கு, டிசையர் ட்ரீ, அதாவது கற்பக விருட்சம் இருக்கு. நமக்கு என்ன வேணுமோ அங்க வந்து கிடைக்கும். நம்ம போயிட்டு இதை செஞ்சுதான் வேணும்னு இல்லை. அந்த கற்பக விருட்ச மரத்துக்கு போயிட்டு நமக்கு இது வேணும்னு சொன்னா அது இமிடியேட்டா கொடுக்கும். இங்க பாத்தீங்கன்னா நம்ம கஷ்டங்கள் இருக்கு, துக்கங்கள் இருக்கு, சுகம், கொஞ்சமா ஒரு சுகம் இருக்கு இல்லையா? அந்த கொஞ்சமா இருக்க சுகம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய ரத்தைய வேர்வையா ஆக்கி கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம் இல்லையா? எப்படி இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலும்பு கிடைச்சிச்சுன்னா, கிடைச்சது எலும்புன்னு தெரிஞ்சுக்காம அத அதனால அந்த எலும்புனால வரக்கூடிய ரத்தமும், அதே மாதிரி அந்த ஒட்டகம், அந்த பிரிக்லி ஹீட் செடி இருக்கும் இல்லையா? அந்த செடி பார்த்தீங்கன்னா, அந்த இலையில வந்து முள்ளு இருக்கும். அது என்ன பண்ணும்? தாகத்துக்கு போய் அத கடிக்கும். கடிச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு. அதுல வந்து குத்துற அந்த முள்ளுனால வரக்கூடிய ரத்தத்தையே, அது தன்னுடைய ரத்தத்தையே தான் சுவைச்சுட்டு சுகமா இருக்குன்னு நெனைக்குது. அது மாரி இங்க நம்ம ரத்தத்த வேர்வையா பண்ணி கஷ்டப்பட்டு, அதுல வரக்கூடிய கொஞ்சம் சுகத்த வந்து பெருசா நெனச்சுட்டு இருக்கோம். அங்க போனீங்கன்னா இரட்டிப்பு இல்ல. எப்பவுமே அங்க நித்தியமா சந்தோஷம் தான் இருக்கும். இந்த 2 கான்செப்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆன்மீக உலகம், பௌதீக உலகம். அது நித்தியமானது, இது அழியக்கூடியது. ஓகேவா? நம்மல்லாம் ஏன் இங்க வந்தோன்றதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இச்சை, ஆசை. நான் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா? நமக்கு வந்து என்ன இருக்குது? அகங்காரம். இல்லையா? இந்த சப்டில் பாடி, ஸ்தூல உடம்பு இருக்கு இல்லையா? அது வந்து 3 விஷயத்தால ஆனது. மனம், புத்தி, அகங்காரம். ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்றேன் இல்லைங்களா? ஓகே. அத நம்ம நினைச்சுக்கிறோம், இது என்னோட உடம்பு, இதோட கை, காலு, நான் தான் எனது எல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அதுதான் வந்து தவறுதலான அண்டர்ஸ்டாண்டிங்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. தவறுதலான அண்டர்ஸ்டாண்டிங்கு. ஓகே. சோ இந்த இடத்துல வந்து நம்மளுடைய கர்மாப்படி இந்த இடத்துல நமக்கு ஒரு உடம்பு கிடைச்சிருக்கு. பட் நம்மளுடைய அல்டிமேட் கோல் எதுக்கு கடவுள் இந்த உடம்பு, இந்த எல்லா விஷயத்தையும் குடுத்துருக்காரு, இந்த குடும்பத்தெல்லாம் குடுத்துருக்காருன்னா, நம்ம இது எல்லாத்தையும் நம்ம பக்திக்கோசம் யூஸ் பண்ணி, நம்ம திரும்பி போறதுக்கோசம் ன்றத தெரிஞ்சுக்கணும். அது எப்படி பண்ண முடியும்? இந்த ஸ்பிரிச்சுவல் ரியலைசேஷன் எப்ப வரும்னா, நம்ம சாண்டிங், பேசிக்கா சாண்டிங் பண்ணணும். அதனால தான் அது வந்து சாண்டிங் பண்ணனால நம்ம வந்து டைரக்ட்டா கடவுள்கிட்ட வந்து கனெக்ட் ஆகுறோம். ஓகேவா? 1 நாள் பண்ணிட்டு 2 நாளுக்கு விடுறதில்ல. இது கன்டினியூஸா அனுநித்தியமும் பண்ணணும். அப்பதான் நம்மளால இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து போர் ஆயிடும். ஓகேவா? சோ, ஆ இந்த பௌதீகமான உடலுக்கு வந்து என்ன ஆகுது? 3, 4 விஷயங்கள் நடக்குது. பிறப்பு, இறப்பு, முதுமை, இறப்பு. இல்லையா? பிஓடி ஞாபகம் வச்சுக்கோங்க. பி ஃபார் பர்த், ஓ ஃபார் ஓல்ட் ஏஜ், டி ஃபார் டிசீஸ், ஒய் ஃபார் எமராஜா, டெத். இந்த உடம்புக்கு நம்ம கேட்கிறோமோ இல்லையோ இதெல்லாம் நடக்குது.
இல்லையா? ஸோ நம்மளுக்கு யாருக்காவது ஆசை இருக்கா? நான் வந்து எனக்கு வெள்ளை முடி வரணும், தோல் சுருங்கணும், அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த ஸ்தூல சூக்ஷ்ம உடம்பு வந்து தற்காலிகமானதுன்றத பார்த்தோம். அதுதான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே. இங்க பாத்தீங்கன்னா ஆத்மாவை பத்தி சொல்றாங்க. அது வந்து பிறப்பற்றது, நித்தியமானது, எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன நினைக்கணும், நான் இந்த ஆத்மான்றத நம்ம ரியலைஸ் பண்ணணும். நான் வந்து அமெரிக்கன், இந்திய, நான் கருப்பன், நான் வெள்ளையன் அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றார். ஓகேவா? ஸோ இத மாதிரி தெரிஞ்சாதான் வந்து செல்ஃப் அவேர்னஸ்ன்றத சொல்றார். இதை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம எல்லாத்தையும் வந்து ஆன்மீகமா பார்க்க ஆரம்பிப்போம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன ஆகுது, அல்டிமேட் யுனைட்டி ஆஃப் லைஃப். எனக்குள்ள நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா எல்லாரையும் வந்து பரமாத்மாவா இருக்கிறாரா பார்க்குறேன். அப்போ பரமாத்மா தான் அந்த கிருஷ்ணர் இல்லையா? பரமாத்மா எங்கேருந்து வந்தார் இல்லையா? ஸ்ரீரோதக சாயியாக விஷ்ணு தான் நம்ம இருதயத்தில் இருக்காரு. ஸோ நான் அவரை பார்த்தா அவர் எங்கேருந்து வந்தாரு? கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தார். அப்ப எல்லாமே வந்து கிருஷ்ணரை பார்க்கலாம் எல்லா விஷயத்துலன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பிரபுபாதா வந்து டிரான்சிடென்டல் டீச்சிங்ஸ் ஆஃப் பிரகலாத மகாராஜா பத்தி சொல்றார். when a person becomes fully Krishna conscious, he does not think here is a man, here is an animal, this is a cat, here is a dog, here is a worm. அவன் பார்க்கவே ஆரம்பிச்சுட்டான். நம்ம ஃபுல்லா ஒரு நிமிஷம் எல்லாரும் யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாருக்கும் ஃபுல்லா கிருஷ்ண கான்சியஸ்னஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூட இப்படிதான் பார்ப்போம் இல்லைங்களா? நம்ம பகவத்கீதையில சொல்லியிருக்காங்களா, சமவேத பண்டித தர்ஷினகா, இந்த கற்றறிந்த பண்டிதவன் என்ன பண்ணுவான், எல்லா விஷயங்களையும் சமமா பார்ப்பான். யானை பாகனையும் சரி, யானையும் சரி, புலியும் சரி, நாயை உண்ணும் சண்டாளனா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயும் வந்து பரமாத்மாவா பார்ப்பான், சமமாவா தான் பார்ப்பான். அது மாதிரி பிரகலாத மகாராஜா கூட இங்க என்ன சொல்றாரு, ஒருத்தன் கிருஷ்ண உணர்வு வந்துட்டா எல்லாத்தையும் சமமா பார்ப்பான், அதை வந்து பிரிச்சு பார்க்க மாட்டான்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ நம்ம பிரச்சனை என்ன, நம்ம அது மாதிரி பார்க்க ஆரம்பிக்கணும். ஓகேவா? அப்போ அந்த இந்த யூனிவர்ஸ் மேலேயும் நமக்கு ஒரு அன்புன்றது வரும். ஓகேவா? சோ எல்லார்கிட்டயும் நம்ம வந்து ஒத்துமையோட வாழலான்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ 2 விஷயங்கள் முடிஞ்சிச்சு. உண்மையான சந்தோஷம், ரியல் ஹாப்பினஸ்னா என்னன்றத நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே. இந்த ரியல் ஹாப்பினஸ்க்கு வந்து இங்க வந்து நமக்கு எல்லாருக்கும் இதுதான் வேணும். நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் இல்லையா? யார் எப்படி போனா என்ன, என்னுடைய சந்தோஷம், நான் யாரும் கெடுக்க கூடாது. அதுதான் நம்மளுடைய தாட். பட் வந்து எது உண்மையான சந்தோஷன்றது நமக்கு தெரியல. தற்காலிகமான சந்தோஷம் இந்த பௌதிக வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டது. உண்மையான சந்தோஷம் வந்து ஆன்மீகமானது. ஓகேவா? சோ அந்த உண்மையான சந்தோஷத்தை வந்து எப்படி சொல்றாருன்றத பார்க்கலாம். ஓகே. சோ இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நமக்கு எல்லாருக்கும் ஜாமுன் பிடிக்கும். ஓகே. எங்க ஒரு பக்கெட் ஃபுல்லா வச்சுட்டாங்க. எத்தனை ஜாமுன் நம்மளால சாப்பிட முடியும்? எத்தனை ஜாமுன் சாப்பிட முடியும்? ஹரே கிருஷ்ணா. 4 சாப்பிடலாம். 4 சாப்பிடலாம். கொஞ்சம் பேர் ஒரு 8 சாப்பிடலாம். சின்ன வயசா இருந்தா ஒரு 8 சாப்பிடலாம், 10 சாப்பிடலாம். அது வந்து என்னது இருக்குது, நம்மளால சாப்பிட முடியும். ஐயோ போதும் விடுப்பா, தகட்டிச்சின்னு சொல்றோமா? பொருள்கள் இருக்கு, தகட்டிச்சிப்பான் அப்படின்னு சொல்றோமா? சோ அந்த பௌதீக சந்தோஷம் கூட பாத்தீங்கன்னா லிமிட்டட். நம்ம என்ஜாய் பண்றது கூட பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா லிமிட்டா இருக்குது. அது தற்காலிகமானது இல்லையா? தற்காலிகம். பட் வந்து நம்ம அதை தான் வந்து தேடி போயிட்டே இருக்கிறோம். அதுல வந்து திருப்தி கிடைக்கிறது இல்லை இல்லையா? பட் நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கணும்னா, நம்ம ஆத்மாவுடைய ஆஹ் ஏக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை திருப்தி பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த நாம சொல்ல சொல்ல என்ன ஆகுது பாருங்க, டைரக்ட் கான்டாக்ட் வித் காட், நேரடியா சம்பந்தம் கிடைக்குது. அதனால நமக்கு என்ன கிடைக்குது, ஸ்பிரிச்சுவல் பிளஷர், ஆனந்தம் கிடைக்குது. கடவுள் வந்து என்ன, சச்சித் ஆனந்தம். அவர்கிட்ட என்ன இருக்குது, எப்பவுமே எட்டர்னல் பிளிஸ் இருக்கு அவர்கிட்டயும் சரி. அப்போ அவர்கிட்ட நம்ம அசோசியேஷன் வச்சுக்கிட்ட நமக்கு என்ன கிடைக்குது, நமக்கும் அந்த உண்மையான சந்தோஷம் கிடைக்குது. அதுதான் இந்த பேராகிராஃப்ல சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து இங்க ஒரு ஸ்டோரி சொல்றார். ஓகே. சனாதன கோஸ்வாமி. ஓகே. சனாதன கோஸ்வாமி பத்தி ஒரு ஏழை பிராமணன் இருக்கிறார். வந்து ஏழை பிராமணன் இருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சிவனை வழிபடுறார். ஓகேவா? சிவனை வழிபடுறார். அவர் அவருடைய பொண்ணு, அவர் வறுமையில இருக்கிற ஏழை பிராமணன் தன்னுடைய பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, தனக்கு காசு வேணும், பௌத்திக
விஷயத்துல ஒரு சப்போர்ட் வேணும், மெட்டீரியல் திங்ஸ் வேணும்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி பிரார்த்தனைகள் பண்றார். அவரும் நல்ல பக்தர்ன்றதுனால சிவன் என்ன சொல்றாருன்னு, நீ போயிட்டு சனாதன கோசாமிய பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இங்க பாருங்க, இந்த கோஸ்வாமின்னு அந்த வார்த்தைக்கு பொருள் சொல்றேன். கோன அந்த வார்த்தைக்கு ரெண்டு பொருள் இருக்கு. ஒண்ணு நம்மளுடைய புலன்கள், இன்னொன்னு பசு. சுவாமி அந்த புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணதுனால, எக்ஸ்கியூஸ் மீ, கண்ட்ரோல் பண்ணதுனால அவர் பேர் வந்து கோஸ்வாமி. ஓகேவா? புலன்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவர் பேர் கோஸ்வாமி. புலன்களுக்கு அடிமையா இருக்கிறவங்கள கோதாசர்கள். ஓகேவா? கோதாசர்கள், புலன்களுக்கு சேவை செய்யறவங்க கோதாசர்கள் சொல்றாங்க. இவர் வந்து பிருந்தாவனத்துல வாழ்ந்துட்டு இருக்கார். ஸோ அவர்கிட்ட சொல்லி சொல்றார். ஸோ அந்த ஏழை பிராமணரும் அவர்கிட்ட போறார். இது மாதிரி எனக்கு வந்து ஒரு நல்ல பொருளை கொடுங்க, எனக்கு வந்து நிறைய தங்கங்கள் வேணும்னு அப்படின்னு கேட்குறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க மூலையில இருக்கிற அந்த குப்பையில வந்து கார்பேஜ் பையில வந்து ஒரு கல் இருக்கு, அதை போய் எடுத்துக்கோணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறார், சொல்றார். அந்த பிராமணனும் போயிட்டு அதை எடுத்துக்கிறார். பார்த்தா அது வந்து என்ன தொட்டாலும், இரும்ப தொட்டா கூட பொண்ணா மாறுது, கல்லை தொட்டாலும் பொண்ணா மாறுது. அவருக்கு ஒரு ஆச்சரியம், இது என்னடா இவ்வளோ மதிப்பு தக்க இருக்கிற அந்த சிந்தாமணி கல், அது மீன்ஸ் அது ஒரு பவர்ஃபுல் கல், அது என்ன நமக்கு என்ன வேணுமோ அதுவா மாறுது. எந்த பொருளை தொட்டாலும் தங்கமா மாறணும்னு நினைச்சு அது மாறுது. அவருக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு ஃபர்ஸ்ட் சந்தோஷம் ஆயிடுச்சு. பரவாயில்ல, என் பொண்ணு கல்யாணம் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, போறாரு. அப்புறம் வந்து போற வழியில அவருக்கு ஒரு ஆலோசனை வந்துச்சு. நம்மளா இருந்தா என்ன, எடுத்தோ கிடைச்சிச்சுப்பா, போச்சுப்பா, நம்ம வீட்டுக்கு போலான்னு போயிடும். அவருக்கு பாருங்க, அவர் யோசிக்கிறார். இவர் இதையே வந்து நமக்கு பெஸ்டா கிஃப்ட் கொடுத்துருக்காருன்னா, அவர்கிட்ட இன்னும் ஏதோ இருக்கு. இந்த பெஸ்ட் கிஃப்ட் எங்க போட்டிருந்தாரு? குப்பையில போட்டிருந்தாரு, கார்பேஜ்ல போட்டிருந்தாரு. அப்படின்னா இவர் கையில இதை விட ஒரு பெஸ்ட் இருக்கும். அப்படின்னு இது பெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறாரு அவர். டச் சோன் இஸ் நாட் த பெஸ்ட் கிஃப்ட். ஸோ அவர் கையில போறார். இதை விட உங்க கையில பெஸ்ட் ஒண்ணு இருக்குது, இருக்கான்னு அப்படின்னு கேட்கிறார். ஆமா இருக்குன்னு அப்படின்னு, எனக்கு அதை கொடுங்கன்னு அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப அதுக்கு சனாதன கோஸ்வாமி என்ன சொல்றாரு, உன் கையில இருக்கிற மணியை எடுத்துட்டு போய் போட்டு வான்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அவர் சொன்னதுனால அதை எடுத்துட்டு போய் போட்டு வரார். போட்டு வந்து கேட்கிறார், நீங்க சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்துதான் அவருக்கு என்ன பண்றாரு, இந்த பிராமணருக்கு சனாதன கோஸ்வாமி அவர் வந்து கரையில போட்டுறாரு. மறுபடியும் வந்து சனாதன கையில போறார். அப்ப சனாதனன் என்ன கொடுக்குறாருன்னு பாருங்க, நாம சிந்தாமணியை கொடுக்குறார், இனிஷியேஷன் பண்றார். சனாதன கோஸ்வாமி இனிஷியேட்டட் him into the chanting of ஹரே கிருஷ்ணா மந்த்ரா. ஓகேவா? ஸோ இந்த மந்திரனால என்ன கிடைக்கும்? ஹையஸ்ட் ஸ்பிரிச்சுவல் பிளஷர், சிறந்த உன்னதமான சந்தோஷத்தை அவருக்கு கிடைக்குது. ஹரிநாம சங்கீர்த்தனை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஸ்பிரிச்சுவல் பிளஷர் கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக சந்தோஷம் கிடைக்கும். இருங்க, எல்லாரும் பேசிட்டோம். ஒருத்தவங்க தான் பதில் சொல்றாங்க, வேற யாரும் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. என்ன கிடைக்கும்? ஹரே கிருஷ்ணா. நிறைய சந்தோஷம் கிடைக்கும். நிறைய ஆன்மீக சந்தோஷம். ஆன்மீக சந்தோஷம் உன்னதமானது, நித்தியமானது இல்லையா? சோ இந்த சந்தோஷம் வேணும்னா நம்ம கூட எப்படி பண்ணணும்? சாண்டிங்க நல்லா பண்ணணும். அவர் மேல டிபெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். சரிங்களா? இன்னைக்கு நிறுத்தலாம். மறுபடியும் நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். சரிங்களா? சோ அனைவருக்கும் நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता। हरे कृष्णा प्रभु. So